நேர படுக்கிறோம் இல்லையா, மேலே பார்த்தோமான்னு படுக்கிறப்போ என்னன்னாக்கா, நல்லா ஆழ்ந்து தூங்குறப்போ வந்து நாக்கு அப்படியே பின்னோக்கி போய் அப்படியே உள்ளே விழுந்துதுன்னா அந்த மூச்சு பாதையை அடைச்சிக்கும். அப்போ வந்து குரட்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நிறைய சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா, குண்டாக இருந்தோம்னா, ஆல்கஹால் சாப்பிட்ருந்தா நிச்சயமாக அந்த குரல் வளை, அந்த தசை தளர்வு வந்துடும். பொதுவாகவே வந்து குரட்டை வர்றதுக்கு வந்து அந்த இடத்துல இருக்க தசை தளர்வுனால தான் அங்கே இருக்கிற எல்லா உறுப்புகளும் தளர்ந்து போகிறனால வரக்கூடிய அந்த தளர்வை தொஞ்சு போய் அங்கே அந்த டென்ஷன் இல்லாதனால 2க்கு இடையில் வைப்ரேஷனில் இன்னும் அதிகமாகி குரட்டை வருது.